எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அதில் எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேனையா. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அதில் எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேனையா. அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றால், அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றால் 1000 ஆண்டுகள் போதாதையா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உன் நினைவின்றி மகிழ்வேது தேவா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உன் நினைவின்றி மகிழ்வேது தேவா. ஒருவராய் சாகாமை உள்ளவரும், சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவரும், மனிதர்களில் யாரும் கண்டிடாதவரும், காணக்கூடாதவராக இருக்கிற அன்பின் பரலோக பிதாவை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்மை துதிக்கிறோம், போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம் தந்தையே. இந்த நல்ல இரவு பொழுதுக்காக உமக்கு நன்றி. அருமையான இந்த நேரத்தில் உம்முடைய வார்த்தைகளை எங்களுக்கு தந்தை எச்சரித்து, அப்படியே பிறந்தோம் வளர்ந்தோம் என்று இருந்து விடாதபடி பரலோகத்துக்கு நாங்கள் வந்து அடையத்தக்க வேலை என்ன செய்ய வேண்டும் என்று சகோதரர் மத்தியிலே சகோதரரை கொண்டு எங்களோடு கூட பேசி எங்களை எச்சரித்து, நீங்கள் இவைகளுக்கெல்லாம் விலகி இருக்க வேண்டும் என்று எச்சரிப்பு தந்து, அப்போஸ்தலர்கள் நடந்து கொண்ட விதம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கு உரையாடிய அநேக விஷயங்களையும் எங்கள் மத்தியிலே பேசி, இப்படி நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்ததற்காக நன்றி தகப்பனே. இந்த உலக ஆசைகளுக்கு விலகி பரிசுத்தமான உடைய வார்த்தையின்படி நடக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க தந்தை. உம்முடைய வார்த்தைகளே எல்லாம் உண்டு தந்தையே. உம்முடைய வார்த்தை எல்லாவற்றையும் மாற்றும் தகப்பனே. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே எல்லாரையும் நல்லவர்களாகவே பார்த்திருக்கிறார் தகப்பனே. நீரும் எங்கள் மத்தியிலே நீடிய பொறுமையோடு காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறீர். நாங்கள் எல்லாம் ரெடியாகி உம்முடைய சமூகத்துக்கு வந்து அடைய வேண்டும் என்று நீர் நீடிய பொறுமையோடு காத்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீர் தகப்பனை. நாங்கள் கேட்டு விட்டு விடாதபடி எங்களை நாங்கள் மாற்றி நீதியான காரியங்களை செய்யவும், பாவமான காரியங்கள் விலகி எங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிற கிரீடத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓட வேண்டும் என்ற அந்த வாஞ்சியும் வைராக்கியத்தை எங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுங்க. நாங்கள் என்ன செய்கிறோம் என்பதை உணர்ந்து செய்யும்படி கிருபை செய்யுங்க. எங்கள் வாழ்க்கையிலையும் சரி, எங்கள் செயல்களிலேயும் சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் முன்னிறுத்தி அவரை போல மாறி அவரை நாங்கள் காண்பிக்கும்படி கிருபை செய்யுங்க. எங்களோடு கூட பேசினதற்காக நன்றி தகவல். இந்த பாவிகளை ஒரு பொருட்டாக எண்ணி எங்கள் மத்தியில நீர் எச்சரித்ததற்காக நன்றி. வந்திருக்கிற அருமையான சகோதர சகோதரிகள், இணைப்பிலே இணைந்திருக்கிற குடும்பத்தார் யாவருக்காக உமக்கு நன்றி. ஒரு நாளும் தகப்பனை நாங்கள் மங்கி எறிகிறவர்களாக இருக்காதபடி வெளிச்சம் கொடுக்கிற நல்ல வெளிச்சத்தை போல நாங்கள் மாற கிருபை செய்யுங்க. வழி நடத்துங்க, பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இப்போது நாங்கள் கடந்து சென்றாலும் உம்முடைய பரிசுத்த ஆவி எங்களை எப்போதும் உமக்கும் உம்முடைய பிள்ளைகளுக்கும் எப்போதும் இந்த அன்பை கூட்டி வழங்குங்கள் என்று சொன்னது போல அந்த அன்பிலை நாங்கள் நினைத்திருக்கவும், கிறிஸ்து எங்களுக்கு விட்டு சென்ற அந்த அடிச்சுவடுகளை பின்பற்றி நடக்கவும் கிருபை செய்யுங்க. அன்பிலே அதிகமாக வளர்ந்து இயேசு கிறிஸ்துவை நாங்கள் காண்பிக்கும்படி கிருபை செய்யுங்க. எல்லாவற்றையும் நம்முடைய பொறுப்பாதில் தாழ்த்துகிறோம். துதிகன மகிமையெல்லாம் பிதாவை ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்துல தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமென். உடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியில் செய்யப்படுவதாக எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு நிலத்திலும் எங்களை தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்துள்ளோம். எங்களை சோதனைகளோட தீமிலிருந்து ரட்சித்துள்ளோம். ஆமென்.